எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஓப்பன் பாக்ஸ் பண்ணியிருப்பேன். அதோட இன்னொரு பார்சல் வந்தது தான் இது. ஆ 2 பார்சல்ஸ் வந்தது. அதில 2மே வந்து ரைசின் சப்ளைஸ் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து ரைசின்ஸ் ஃப்ரேம்ஸ், அதாவது இப்ப வரமாலை ப்ரிசர்வேஷன் பண்ற ஃப்ரேமு, அப்புறம் வின்டேஜ் கீ செயின்ஸ், அப்புறம் ரெசின் வெயிட் மிஷின், அதுக்கப்புறம் ரெசின்ல வைக்கிற ஃப்ளார்ஸ் எல்லாமே வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் நீங்க இப்ப இந்த வீடியோல டீட்டெயில்ஸா பார்த்துட்டு இருக்கிறது. உங்களுக்கும் கிராஃப்ட் சப்ளைஸ் வேணும் அப்படின்னு ஏதாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கைடன்ஸ் பண்றேன். மத்தபடி இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ஒரு ஹாய். அப்புறம் நன்றி. இதே மாரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்பவுமே குடுத்துக்கிட்டே இருங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம்.